முத்திதரும் ஞானமாள் புலம்பல் சொல்ல அத்திமுகவந்தன் அருள் பெறுவது எக்காலம். நூல் நாக்காரம் உள்ளடக்கி ஐம்புலரை சுட்டறுத்து தூங்காமையா பூண்டிச்சுவம் பெறுவது எக்காலம். நீங்கா சிவயோக நித்திரை கொண்டே இருந்து தேங்கா கருணை மெரிரம் தேக்குவது எக்காலம். தேங்கா கருணை வெள்ளம் தேக்கியிருந்து உண்பதற்கு வாங்காமல் வித்து துறை வந்தெடுப்பது எக்காலம். போயா கவலையினால் உள்ளுடைந்து வாடாமல் மாயா பிறவி மயக்கு அறுப்பது எக்காலம். மாயா பிறவி மயக்கத்த உடறுத்து காயா புரி கோட்டை கை கொள்வது எக்காலம். பொழிச்சு மாயா புடிக்கோட்டை கைவசமாய்க் கொள்வதற்கு மாயா அனுபூதி வந்து அடுப்பது எக்காலம். சேயாய் சமைந்து செவிடூமை போல் திரிந்து பேய் போல் இருந்து பிரமை கொள்வது எக்காலம். பெய் போல் திரிந்து பிணம்போல் கிடந்து பெண்ணை தாய் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம். மிக காட்டி கை காட்டி கண்கள் முகம் காட்டி மால் காட்டும் மங்கை எலை மறந்து இருப்பது எக்காலம். இப்பெண்ணினலாராசை பிரமையினை வீட்டிடு கண்ணிரண்டும் மூடி கலந்திருப்பது எக்காலம். வெட்டுண்ட புன்போல் விரிந்த அல்குல் பைதனிலே தட்டுண்டு நித்தை தவிர்வதுவும் எக்காலம். தந்தை தாய் மக்கள் சகோதரரும் பொய் எனவே சிந்தை பலில் கண்டு திருக்கறுப்பது எக்காலம். ஒன்றை கொன்று வதைத்து உண்டு உழலாமல் தன்னை ஏற்போல் எண்ணித்தவம் முடிப்பது எக்காலம். துணியஸ்பாவி என்ற பெயர் படைத்து பாழநரகில் வீழாமல் ஆவி என்ற சூத்திரத்தை அறிவது இனி எக்காலம். கல்லும் உருப்பிடித்த செஞ்சாந்தும் புளியிட்ட செம்பும் பொருளாவது எக்காலம். எக்காலம் எக்காலம் இக்காசற்குளிரிட்ட கல்லும் உருப்பிடித்த செஞ்சாந்தும் புளியிட்ட செம்பும் பொருளாறு எக்காலம். வாடிக்கையெல்லாம் மறந்திருப்பது எக்காலம். இக்காசம் உடதை புற்பணியும் பாவனையும் தீவினையும் விட்டு விட்டு உன்பாதம் விரும்பதும் எக்காலம். நித்தஞாமை வரும் ஆள் கண்டு ஐந்தடக்கம் செய்தாற் போல் உண்மை உரு கொண்டு ஒடுங்கு வரும் எக்காலம். தெண்டத்தன் இருப்பிடத்தை ஆராய்ந்து பார்த்து நிதம் செத்த சவம் போல் பிரிவது நீ எக்காலம். வித்தை ஒழிந்த தருமத்தினை வைத்தும் களம்பு வெள்ளலும் பாய்த்தும் வடிக்கவிடம் போல் இருந்து காண்பரே எக்காலம். தின்றி சட்ப சுகம் மறந்தே அறிவை அறிவால் அறிந்து கேற்பத்தில் வீழ்ந்து கொண்ட கோளறுப்பது எக்காலம். எக்காலம் கருப்படுத்தி என்னை அவன் கைப்பிடித்து கொள்ளாமும் உருப்படுத்தி ஆள உடன்படுவது எக்காலம். திக்கு தூண்டு விளக்கணைய தொடர்ந்து இருள் முன் சூழ்ந்தாற்போல் மாண்டு பிழைத்து வந்த வகை தெளிவது எக்காலம். மத்திரையல் நூடு யுபனிரும்பன் எய்தாத வீடு விளைவல் வீரம் பூன்சி விளங்குவதும் எக்காலம். ஒப்பிரையாக கீழத்தாழவு இங்கு அலைந்து திரி
தொண்டருக்காய் நஞ்சருந்தி அம்பலத்தில் ஆடு சிவன் தொண்டருக்கு தொண்டன் எனத் தொண்டு செய்வது எக்காலம். வந்திரு வண்டி வடிவெடுத்து பாரிடந்து மால் காண குன்றில் விளக்கொளியை கூறுவது எக்காலம். தித்தில தித்தி குண்டெல்லமிர சித்தாந்தத்து உத்தொருமையிலை முத்திக்கு வித்தை முதன்வினை மது எக்காலம். தித்தியரேது அட்டவி வந்தன் நாம் திக்குணித்தேரத்தில்லே திகழ்ந்தவாக இருப்பதிது எக்காலம். திக்கில் மன்கத்த பாங்கம்மை உட்கரு கொள்ளவில்லை தட்டுத்தது அஞ்சியா பஞ்சாவியரன் கழுந்து கொண்டாமும் பஞ்சாலே கண் பழுகுவதும் எக்காலம். செஞ்சலத்திர திறந்த எதன மூச்சும் பயனே சஞ்சலத்தை வைத்து முன் சரந்த எய்வது எக்காலம். குந்தி தீரை தேடு கொடுத்த திறம் போரும் நந்திப்பது கெடும்படு இனி எக்காலம். பாடுகின்ற சூத்திரம் தானாவரனு ரீதியுந்து போலுகின்றயாய் வரும் துவங்குவதும் எக்காலம். லவசூத்திர வீத்தையாகின்ற அலையாவல் சிவசூத்திரத்தை தெரிந்தறிவது எக்காலம். புலந்து குழல் சொலுந்த காரின் உரம் போல் பருவித்தித் தெரிந்து வெளியிடு வெண்ணேடு கலந்திருப்பது எக்காலம். இம்மைத்ததை பாடவனாய் இறைத்தீனாயருக்கு புன்மைத்ததை போல் என்னை போற்றி நிற்பது எக்காலம். நிக்ரையுக்கிட்டுக் கொள்ளமும் குழைந்து பழக்கொண்டு உண்டு அப்பித்து அறிய. அச்சியாவுத்திக் கொத்த நம்முடைந்த கருப்புள்ளும் இல்லை அப்பிட்ட வேணியா. அச்சையா ஒப்பிட்ட கோலம் நிறைந்த பருப்புள்ளும் ஒன்றே அப்பித்த வேணியா. அத்திப்பா